அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு எம்மி ஃபார்ம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல சாஃப்ட் அண்ட் ஸ்பஞ்சியான டீ கேக் ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது அப்படியே கடையில் வாங்கக்கூடிய அதே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டோட இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ஜலடையில் வந்து 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். 1/2 கப் 1/4 கப், ஸோ ரெண்டுமே சேர்த்து 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த டீ கேக் ரெசிபிக்கு வந்து எந்த விதமான பேக்கிங் சோடா இல்லை ஆயில் பட்டர் எதுவுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே இதை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஜலிச்சதுக்கப்புறமா ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதனால் அந்த பேக்கிங் பவுடர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மிக்ஸ் ஆகும், ஈவனாக இருக்கும். இப்போ நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வந்து பீட் பண்ணிடலாம். இங்கே நான் வந்து 4 முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் வந்து தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து வெள்ளைக்கரு அப்புறம் வந்து மஞ்சக்கரு ரெண்டுமே வந்து தனியாக பிரித்து வந்து செய்யும்போது எக்கோட ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. அதே போல் டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும், சாஃப்ட்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் வந்து இந்த வெள்ளைக்கரு 4 முட்டையோட வெள்ளைக்கருவை வந்து நல்லா வந்து பீட்டரில் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். முதல்ல நான் வந்து ஸ்லோ ஸ்பீட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறமா போக போக நம்ம வந்து ஹை ஸ்பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இது வந்து நிறையா பொங்கி நல்ல ஒரு ஸ்டிஃபான ஒரு க்ரீம், நல்ல ஸ்டிஃப் பீக்ஸோடு இது வந்து வரும். அது வரைக்கும் நம்ம இதை பீட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். நம்ம இந்த பவுலை வந்து கவுத்துனா கூட அது வந்து லைக் கீழே வந்து விழுகாது. அந்த அளவுக்கு நல்லா ஸ்டிஃப் அண்ட் க்ரீமியாக நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இதில் நம்ம வந்து பிரித்து வச்சுருந்த 4 முட்டையோட மஞ்சக்கரு வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றா சேர்த்து அதே ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணுங்கள். ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணவும் வேணாம், குறைக்கவும் வேணாம். இப்போ எல்லா முட்டையோட மஞ்சக்கறியும் நம்ம இது கூட சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து பவுடர் பண்ண சுகர் வந்து சேர்க்கணும். நான் இன்றைக்கி வந்து 3/4 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். பவுடர் பண்ணுறதுக்கு முன்னாடி 3/4 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்தபடி 3/4 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா இந்த மாதிரி சுகர் நல்லா மெல்ட் ஆகி வரணும். இப்போ இது கூட நம்ம கீ இன்க்ரீடியண்ட் வந்து பைனாப்பிள் எசன்ஸ். இந்த டீ கேக் ரெசிபியில் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது அந்த ஒரு பேக்கரி ஸ்டைலோட அந்த ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ வெனிலா எசன்ஸ் எதுவும் இல்லாமல் இந்த டீ கேக்கில் கண்டிப்பாக பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் இதுக்கு வந்து அதே ஃப்ளேவர், கடையில் வாங்குகிற அதே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதை சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து பண்ணி வச்சுருந்தா ட்ரை இன்க்ரீடியன்ஸை நம்ம இது கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மைதா மாவையும் நம்ம வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரிப்பன் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம வந்து நல்லா பொங்கி இந்த முட்டையை அடிச்சிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஹார்ட் ஆயிரும். அப்புறம் நம்மளோட கேக்கோட சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு வந்து வராது. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ப்ரெட் மோல்டில் வந்து பட்டர் பேப்பர் ஆயிலில் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லா சைட்ஸ் பாட்டம் எல்லாமே வந்து க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம இதில் நம்மளோட கேக்கை வந்து சேர்த்துடலாம். பாருங்கள் எப்படி ஒரு நல்ல ஒரு ரிப்பன் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும் பேட்டரோட கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து பேட்டரை இது கூட வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து டேப் பண்ணி விட்டுடலாம், அந்த ஏர் பபிள்ஸை நீங்கள் வந்து குறைக்கிறதுக்கு. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்வர்ல்ஸ் மாதிரி போட்டு விட்டுருங்க. அப்போ வந்து ஏர் பபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் வந்துடும். இப்போ நம்ம வந்து அவன் இல்லாமல் பண்ணுறதுனால நான் வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் ஒரு லேயர் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். இது ஆல்ரெடி யூஸ் பண்ண சால்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து தூக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் அப்படியெல்லாம் ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம கேக் டின் உள்ளே வச்சுட்டு கிட்டத்தட்ட நான் வந்து 35 மினிட்ஸ் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு குக் பண்ணி எடுத்துக்கிறேன். 35 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேக் நம்ம வந்து எடுத்தாச்சு. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. டின்னை விட்டு ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும். கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா டின்னில் இருந்து நீங்கள் வந்து வெளியில் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேக் நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும், கட் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். ரொம்ப ஈஸியாகவே கட் ஆகும். அதே போல் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் அதே மாதிரி கடையில் வாங்குகிற அந்த ஒரு அடிக்டிவ் டேஸ்ட் வந்து இருக்கும். அந்த பைனாப்பிள் எசன்ஸ் நம்ம சேர்க்குறதுனால அந்த டீ கேக்கோட டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டீ கேக் ரெசிபியை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்ஸில் எங்கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
இந்த டீ கேக்கை இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 3 டேஸ் கிட்ட 1 வீக் கிட்ட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால நான் அப்லோட் பண்ணுற இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் உடனுக்குடனே எங்கள் மொபைலுக்கு வந்து சேரும்.